ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கோகிஸ் கிச்சன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் டேஸ்டியான மிளகு சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க மிளகு சட்னி அப்படிங்கிறனால மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஏன் காஞ்சு மிளகா எல்லாத்தையுமே சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த மிளகோட வாசனை வந்து வரும் அந்த அளவுக்கு நீங்கள் ரோஸ் பண்ணிக்கோங்க கரெக்டாக மூணு நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி வரப்பட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க நாலு பழுத்த தக்காளி நல்ல பழுத்த தக்காளி எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து நல்லா ஆகி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பாருங்கள் இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க தேங்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாருங்கள் அரைச்சாச்சு இப்போ இது ஓரமாக இருக்கட்டும் ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் இப்போ தாளிக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கருவேப்பில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க ரெண்டு மிளகா வத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னி மேலே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஸோ அவ்வளோதாங்க நம்மளோட ஈஸியான ரொம்பவும் டேஸ்டியான மிளகு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்